Hi friends, welcome back to Anitha's Happy Home. இன்னைக்கு வீடியோல நாம வீட்லயே எப்படி ரொம்ப சாஃப்டான கொழுக்கட்டை மாவு ப்ரிப்பேர் பண்றது அப்படின்றத தான் உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா கடையில வாங்குற மாவு நிறைய டைம்ல ரொம்ப அழுத்தமா இருக்கும். நம்ம வீட்லயே அரிசி ஊற வச்சு அரைச்சி செய்யறப்ப கொழுக்கட்டை ரொம்ப சாஃப்டா இருக்கும். இது செய்யறதும் ரொம்ப ஈஸி. இந்தியாலன்னா கொழுக்கட்டை மாவு கடையில ஈஸியா கிடைக்கும். ஆனா நமக்கு யூஎஸ்ல கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி டைம்ல நீங்க இந்த மெத்தட் யூஸ் பண்ணி கொழுக்கட்டை மாவு ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா ரொம்ப சாஃப்டான கொழுக்கட்டை நீங்க சுலபமா வீட்லயே செய்யலாம். இது எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நாம வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 200 கிராம் பச்சரிசிய 2 ஹவர்ஸ்க்கு மேல ஊற வச்சிருக்கேன். பச்சரிசி நல்லா ஊறிட்டு இதை நாம கிரைண்டர்ல நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்க போறோம். அரிசியில நம்ம தண்ணி கொஞ்சம் தாராளமாவே ஊத்தி அரைச்சிக்கலாம். ஏன்னா நம்ம இதை நல்லா மைய அரைக்கணும், அதுதான் முக்கியம். தண்ணி கூட இருந்தாலும் நம்ம இதை பாத்திரத்துல வச்சு கிளறப்ப கரெக்டா வந்துடும். இப்ப இதை நம்ம நல்லா ஃபைனா அரைச்சி எடுத்துக்கலாம். அரிசியை ஃபைனா அரைச்சி எடுத்துட்டேன். நல்லா தண்ணி ஊத்தி நல்ல ஃபைனா இருக்கணும். கொஞ்சம் கூட கொரப்பு இல்லாம இருந்தது அப்படின்னா நமக்கு கொழுக்கட்டை செய்யறப்ப மாவு நல்லா சாஃப்டா ஸ்மூதா வரும். ஃபைனா அரைச்சாச்சு. இந்த மாவை ஒரு நான்ஸ்டிக் பேன்ல நம்ம கிளறி எடுத்துக்க போறோம். நான் எப்போ மாவு கிளறதுக்கு இந்த அயன் கடாய் தான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா இதுலயே நல்லா அடியில ஒட்டாம வரும். இதுல கொஞ்சமா நான் எண்ணெய் சேர்த்திருக்கேன். இது எதுக்குன்னா மாவு கிளறப்ப நல்லா திரண்டு வரும். அப்ப பாத்திரத்துல ரொம்ப ஒட்டாம, அதுக்காக ரொம்ப எண்ணெய் சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. 1 டீஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூட நாம ஏற்கனவே அரைச்சு வச்சிருக்க மாவை சேர்த்துக்குவோம். ஒருவேளை நீங்க கிரைண்டர்ல அரைக்காம மிக்சியில அரைச்சிங்க அப்படின்னா மாவு கொரப்பா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி சூழ்நிலையில நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் வச்சு இதுல மாவை வடிகட்டி எடுத்துக்கிட்டீங்கன்னா கொரப்பா உள்ளது மேல தங்கிடும். நீங்க கிரைண்டர்ல அரைச்சிங்க அப்படின்னா வடிகட்டணும்னு தேவை கிடையாது. நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக இந்த ஸ்டெப்பை இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நீங்க கிரைண்டர்ல அரைச்சி வடிகட்டுறப்ப ஃபில்டர்ல எந்த மாவுமே தங்காது, கம்ப்ளீட்டா எல்லாமே இறங்கிடும். நம்ம இதுக்காகத்தான் இந்த ஃபில்டர் யூஸ் பண்றோம். இன்னைக்கு நான் வந்துட்டு மாவுல உப்பு போட்டு கரைச்சி அந்த கரைச்ச மாவை பாத்திரத்துல சேர்த்துக்கிட்டேன். இதை நாம மீடியம் ஹீட்ல வச்சு கிளறிக்கிட்டே இருக்கணும். இந்த மாவு திரண்டு நம்ம கொழுக்கட்டை செய்யற அளவுக்கு அந்த பக்குவத்துக்கு வரத்துக்கு ஒரு 5-8 நிமிஷம் ஆகும். அந்த டைம் ஃபுல்லாவே நாம அடுப்பை கம்மியான தீயில வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நான்ஸ்டிக் பாத்திரம் இருந்ததுன்னா அதுவே யூஸ் பண்ணிக்கிங்க. ஸோ மாவு நல்லா ஈஸியா வரும். நீங்க ஃபர்ஸ்ட் டைம் செய்யறவங்களா இருந்தா அயன் கடாயை விட உங்களுக்கு நான்ஸ்டிக் பாத்திரம் ரொம்ப யூஸா இருக்கும். உங்களுக்கு அரிசியில எந்த அளவு தண்ணி ஊத்தி அரைக்கணும், அதாவது மாவுல எவ்வளவு தண்ணி சேர்த்துக்கணும் அப்படின்றது சரியா தெரியல அப்படின்னா, எந்த கப்ல நீங்க அரிசி எடுத்தீங்களோ அதே கப்பால 2.5 கப் அளவு தண்ணி ஊற வச்சிருங்க. 2.5 கப் அளவு அரிசியில தண்ணி ஊத்தி ஊற வச்சிருங்க. நீங்க எந்த தண்ணியில ஊற வச்சிருக்கீங்களோ அதே தண்ணி சேர்த்தே நம்ம அரைச்சுக்கலாம். அப்போ உங்களுக்கு எவ்வளவு தண்ணி சேர்க்கணும் அப்படின்ற குழப்பம் இருக்காது. அதாவது நீங்க அரிசி ஊற வச்ச தண்ணியையே கிரைண்டர்ல இல்ல மிக்சியில அரைக்கிறப்ப சேர்த்துக்குங்க. அதே மாதிரி மாவு கிளறப்ப ரொம்ப நேரம் கிளறிட்டோம் அப்படின்னா ரொம்ப அழுத்தமா போயிடும். கொழுக்கட்டை செய்ய நமக்கு கஷ்டமா இருக்கும். செய்யறப்பவே நமக்கு கிராக் விழும். அதனால நம்ம இடியப்பம் புழியறப்ப இடியப்பம் மாவு எந்த அளவு பக்குவத்துல இருக்குமோ, ஸ்மூதா இருக்கணும், கையில ஒட்டாம இருக்கணும். அந்த கணக்கு வந்தோன்னே நீங்க அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிங்க. இந்த ஸ்டேஜ்ல நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு மாவை வேற ஒரு பாத்திரத்துல மாத்திக்குவோம். மாவு ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம பிசையலாம். கொஞ்சமா கையில எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது எதுக்காகன்னா மாவு நல்லா ஸ்மூதா வரும், கையில கொஞ்சம் கூட ஒட்டாது. அதுக்காக ஒரு 1/4 ஸ்பூன் அளவு ஜஸ்ட் என்னோட கையை கிரீஸ் பண்றதுக்காக சேர்த்துக்கிறேன். இதுக்கப்புறம் நாம சப்பாத்திக்கு எப்படி மாவு பிசைவோமோ அந்த மாதிரி இந்த மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். எந்த அளவு நம்ம சாஃப்டா பிசைஞ்சுக்கிறோமோ அந்த அளவு கொழுக்கட்டை கொஞ்சம் கூட கிராக் இல்லாம ரொம்ப ஸ்மூதா பாக்குறதுக்கு அழகா வரும். அவ்வளவுதாங்க, கொழுக்கட்டை மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்ப நாம கொஞ்சமா இது மேல எண்ணெய் தடவி வைக்க போறோம். எதுக்காக நான் எண்ணெய் தேய்க்கிறேன் அப்படின்னா, இந்த மாவு காஞ்சி போகாம இருக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஈர துணியை இது மேல கவர் பண்ணி வச்சிருவோம். இந்த மாதிரி மூடி வைக்கிறதுனால மாவு அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷா இருக்கும். இப்ப நாம இதை வச்சு கொழுக்கட்டை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கலாம். நீங்க எந்த அளவுக்கு கொழுக்கட்டை செய்ய போறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையா எடுத்துட்டு 2 கட்டவிரல் வச்சு நீங்க சென்டர்ல இருந்து பிரஸ் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா இந்த மாதிரி தட்டு ஷேப் வரும். அதுக்கப்புறம் நீங்க ஃபில் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்க மூடுறப்ப உங்களுக்கு கவர் பண்ண முடியல, சைட்ல வந்துட்டு பூரணம் வருது அப்படின்னா நீங்க அதிகமா ஃபில் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம்.
அதே மாதிரி நீங்க கொழுக்கட்டை செய்யறப்பவும் சரி, கொழுக்கட்டை செஞ்சு அதை நீங்க ஃபில் பண்ணிட்டு நீங்க வச்சதுக்கு அப்புறமும் சரி, அதை இந்த மாதிரி துணி வச்சு கவர் பண்ணியே வச்சிருங்க. இல்லைன்னா என்ன ஆகும், நம்ம கொழுக்கட்டை செஞ்சுக்கிட்டு இருக்கப்பவே மாவும் விரைக்க ஆரம்பிச்சிரும், நம்ம செஞ்சு வச்ச கொழுக்கட்டையும் விரைக்க ஆரம்பிச்சிரும். நம்ம வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஈடு இருக்கிற அளவுக்கு அடுத்தடுத்த ஈடு கொழுக்கட்டை வராம கிராக் விழ ஆரம்பிச்சிடும். ஒரு ஈடு வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு நான் கொழுக்கட்டை செஞ்சுட்டேன். கொழுக்கட்டையை நீங்க இட்லி தட்டுல வேக வைக்கிறப்ப ஒன்னோட ஒட்டாத மாதிரி அடுக்கி வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. கீழே கொஞ்சமா ஆயில் தடவி கிரீஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா எடுக்கிறப்பையும் பாத்திரத்துல ஒட்டாம நமக்கு நல்லா வரும். இந்த கொழுக்கட்டைய இப்ப நாம வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி வேகிற அளவு இதுக்கு அதிக நேரம் எடுக்காதுங்க. ஒரு ஈடு மேக்சிமம் 2 to 3 மினிட்ஸ்ல குக் ஆயிடும். ரொம்ப ஓவர் குக் பண்ணீங்கன்னாலும் கொழுக்கட்டை குழ குழன்னு ஆயிடும். ரொம்ப சாஃப்டான டேஸ்டியான கொழுக்கட்டை ரெடிங்க. இதே மாதிரி நீங்க இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கொழுக்கட்டை ப்ரிப்பேர் பண்ணி செஞ்சுட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு என் கூட ஷேர் பண்ணிக்கீங்க. பூரணம் ப்ரிப்பரேஷன் நான் தனி வீடியோவா போஸ்ட் பண்றேன். இது வரைக்கும் நீங்க என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம அனிதாஸ் ஹாப்பி ஹோம்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீக் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோட உங்களை நான் மீட் பண்றேன். அது வரைக்கும் பி கூல், பி ஹாப்பி, பாய்.